ஷெர்வின், மார்ச் 22 என்ன டேன்னு உனக்கு தெரியுமா? மார்ச் 22 என் பர்த்டே கிடையாது. அப்புறம் நம்ம சொந்த புராணத்தை கேட்கல, உலகத்தை பற்றி. வாட்டர் டே, வேர்ல்டு வாட்டர் டே. சரி, ஜூலை 31 என்ன டேன்னு தெரியுமா? ஜூலை 31 ஆக்சுவலி தெரியல, நீனே சொல்லிடுறேன். பரவாயில்ல. ஜூலை 31 வந்து அது ஒரு வேர்ல்டு ட்ரீஸ் டே. சரி, இந்த மாதம் ஜூன் 5 என்ன டேன்னு தெரியுமா? ஜூன் 5 என்விரான்மெண்ட் டேன்னு தெரியும். நம்மளே நம்ம செலவே நமக்கு சூனியம் வச்சுட்டு இருக்கோம்னு தெரியும். என்னடா சூனியங்கிற? என்ன விஷயம்? பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு எப்படி வரும்? ஃபஸ்ட் நம்ம எப்படி கடைக்கு எப்படி போவோம்? கடைக்கு நல்லா கையை காலை வீசிட்டு போவோம், திருப்பி வரும்போது நம்மளே மாதிரி கையை காலை வீசிட்டு வருவோம். பொருட்கள்லாம் அந்த நம்மளே ஒரு 5 ரூபா கொடுத்து ஒரு பிளாஸ்டிக் பேக்கை வாங்கி அதில் பொருட்கள் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து அது எல்லாத்தையும் பொருட்கள் எல்லாம் வெளியே வச்சுட்டு அது தூக்கி மண்ணில் வீசுவோமா? ஆமாம். அதை மண்ணில் வீசும்போது அது மண்ணிலேயே அப்படியே கிடந்து மண்ணுக்கும் அது ப்ராப்ளம். அப்புறம் ஃபுல்லாக தண்ணியும் போகாது, மழை பெஞ்சா தண்ணி உள்ளே இறங்கவும் செய்யாது. பூமி வந்து அவ்வளோ சூடாக இருக்கும், வெப்பமாக இருக்கும். இதே மாதிரி தான் இன்னொரு விஷயமும், அது கெடுதல்னு தெரியாமலே நம்ம டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் தெரியுமா? அது என்னதுன்னா, ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறத விட இப்போ ஒரு இடத்துல நம்ம எந்த ரிலீஜனாக இருந்தாலும் ப்ரேயர் பண்ணுவாங்கல்ல, ப்ரேயர் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணுவாங்க? ப்ரேயர் பண்ணும்போது என்ன மாதிரி புத்திசாலியாக இருந்தால், அப்புறம் நல்லவனாக இருந்தால் இந்த உலகம் நல்லா இருக்கணும், கொரோனா எல்லாம் போகணும், அப்படி நல்லவங்கள ப்ரேயர் பண்ணுவாங்க. உன்ன மாதிரி முட்டாளாக இருந்தால் நான் எனக்கு புத்தியை கொடுங்க, எனக்கு மூளை வேணும் அப்படின்னு. நான் உன்னை பற்றி கேட்கல, ப்ரேயர் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணுவாங்க? என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, கிறிஸ்டியனாக இருந்தால் பைபிள், அப்புறம் சாமி. நான் அதான் கேட்கலடா, சைடில் எல்லாம் கொளுத்தி வைப்பாங்களா? சைடில் இல்லை மெழுகுத்திரியோ இல்லை ஊதுவத்தியோ. போதும் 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 போதும், தெய்வமே போதும். அந்த ஊதுவத்தி இருக்குல்ல, அந்த ஊதுவத்தியை தான் நான் சொல்ல வந்தேன். சொல்லு. இப்போது எல்லா வீட்லேயுமே எந்த டைமில் ஊதுவத்தி கொளுத்துவாங்க? ஒரு ஈவினிங் டைமில். அந்த ஈவினிங் டைமில் ஊதுவத்தி கொளுத்துவாங்கல்ல, அப்போது மரங்களும் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுட்டு ஆக்சிஜன் உள்ளே இழுக்கும், அப்படி தானே? அப்போது அந்த கார்பன் டை ஆக்சைடும் இந்த ஊதுவத்தியிலேருந்து வர புகையும் இதாகும்போது அது கார்பன் மோனாக்சைடாக பிரார்த்தனை கை கூடும் அப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். அந்த புகையும் இந்த பிரார்த்தனை கை கூடாதா? அந்த புகையும் இந்த கார்பன் டை ஆக்சைடும் மிக்ஸ் ஆகும்போது அது கார்பன் மோனாக்சைடாக மாறட்டும். அது உடம்புக்கு நல்லது இல்லை. அப்படியா? ஆமாம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த மாதிரி அதிகமாக புகையை சுவாசிக்கும் போது இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெட்டது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தா, இந்த புகையை அதிகமாக சுவாசித்தோன்னா இந்த ஹார்ட் நோய், இதய நோய் இருக்குல்ல, அது 12% வரதுக்கு வாய்ப்பு இருக்கான். இன்னொரு விஷயம் என்னன்னா, 19% ஹார்ட் அட்டாக் வரதுக்கும் சான்ஸ் இருக்கான். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வயிற்றுல உள்ள ஒரு குழந்தை இருக்கும்ல, அந்த குழந்தைக்கு லுக்கோமியான்னு ஒரு நோய் கூட வருமா இந்த புகையை வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் சுவாசிக்கிறனால. அப்படியா? சரி, எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்? இதுலேயும் போக வருது, சிகரெட்லேயும் போக வருது, அப்போ இதுவும் அதுவும் ஈக்குவல் தானே? அந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் தான். ஏன்னா சிகரெட்டில் வர புகையும் இந்த புகையும் கிட்டத்தட்ட ஒன்று. நார்மலாக சிகரெட் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க? அது புகை நம்மளுக்கு பகை. அதே தான் இதுவும். இதில் வர புகையும் சிகரெட்டில் வர புகையும் கிட்டத்தட்ட ஒன்று. அதனால் ரெண்டுலேயுமே நம்மளுக்கு பிரச்சனை தான் வருது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? என்ன? இந்த புகையை அதிகமாக சுவாசித்தோன்னா ஞாபக சக்தி குறையுமா? ஏன் ஞாபக சக்தி குறையும்? ஏன்னா இந்த புகையை வந்து நம்ம சுவாசிக்கும் போது அது நம்மளோட நரம்பு மண்டலத்தை போய் அட்டாக் பண்ணுமா. நரம்பு மண்டலத்தை அட்டாக் பண்ணாலே என்ன ஆகும்? ஞாபக சக்தி குறையும். அப்படியா? இந்த ஒரு ஊதுவத்தியோட புகையை சுவாசிக்கிறது மூலமாக எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருது பார்த்தியா? அப்புறம் சைனஸ் இது அட்டாக் ஆகும்னு கேள்விப்பட்ட மாதிரி. அட்டாக் இல்லைடா, சைனசைட்டிஸ். அந்த சைனசைட்டிஸ், ஆஸ்துமா, இந்த லங்ஸ் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் எல்லாமே வந்து இந்த புகையை சுவாசிக்கிறது மூலமாக இன்க்ரீஸ் ஆகுமா. ஓ அப்படியா? அதனால எது கெட்டதுன்னு தெரிஞ்சு அதை வாங்காமல் கம்மின்னு இருந்தோன்னா வாழ்க்கை ஜம்மின்னு இருக்கும்.
இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் டைம் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் கமெண்ட், ஷேர். நோ புகை நோ பகை.